டைமுக்கு வர மாட்டான். வந்த காய்ச்சல்காரன் கிடக்குறான். டாக்டர் வந்துட்டாரா? நான் டாக்டருக்கு தான் வெயிட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெயிட் பண்ணிக்கிறீங்களா? சரி, லேட் ஆயிடுச்சுன்னு. டைமுக்கு வர மாட்டான். வரமாட்டாரா? அவனுக்கு பிடித்தான். உங்களுக்குள்ள வந்து அவன் மட்டும் தான் இருக்கிறான். அவன் பெரிய டிமாண்ட்லாம் தெரியும். அவனுக்கு போட்டு இப்போ எவ்வளோ நேரம் வந்து இல்லையா நீங்கள்? நான் 2 மணி தேவை இல்லை நிற்கிறேன். நான் வந்து டைமுக்கு சரியாக வந்துட்டேன். நான் லேட்டுன்னு நினச்சி வந்தேன் பதறிக்கிட்டு. உங்களோட 12 மணிக்கு நைட் வந்தாலும் லேட் இல்லை. நீங்கள் உங்களோட நம்பர் எத்தனை? எந்த உண்டாவது? உண்டாவதா? சரி சரி. நீங்கள்? நான் 45. அப்போ நீங்கள் நிற்கிறேன். போ அங்கே அள்ளிட்டு போ. 45 நீங்கள் பின்னாடி கொண்டு நிற்கிறாரு குழந்தை. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பிடக்குது. காய்ச்சல் அடிக்குது, தடுமல் பிடிக்குது, மின்னல் அடிக்குது அடி என்ன வயிற்றும் குத்துது, வைத்தா கலக்குது கங்கையடி. பாட்டு பாட வேண்டி கிடக்கு. எத்தனை மணிக்கு வருவார் அவர்? அவர் வந்துருவார். இல்ல இல்ல எவ்வளவு நேரத்துல இப்ப எவ்வளவு நேரத்துல நீங்க சொல்லி கொண்டிருக்கீங்க? வந்து கொண்டிருக்கிறார், வந்துருவார். இந்த இயேசு வருகிறார் மாதிரி இல்லை உங்களோட கதை. அது வரைக்கும் இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி இருந்தால் பார்க்கலாம். ஆடு பார்ப்போம். தூரம் இருந்து பார்க்குறேன். டோக்கன் நம்பர் அங்க இருக்கு. டோக்கன் நம்பர் எல்லாம் கிடக்கு. என்னடா எருவ மாட்டேன் அடிச்சு விட்டுருவோம். இவர் 42 இப்போ போற செவுட்டில் விட்ட மாதிரி வேறுப்பா. சிவா, நீ பார்த்ததை நான் பார்த்தேன். சாந்தி யாரு? எங்க அம்மா சாந்தி அப்படின்னு நான் சொல்லக்குள்ள நீ கேட்கல. நீ யாரு? நான் வந்து கேட்கிறேன். ஜெனி சிஸ்டர், நான் மிகப்பெரிய ஃபேன் சிஸ்டர். உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். எல்லாத்துக்கும் நான் லைக்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல நான் வருவேனே. நீங்க தான் சாக்லேட் பாயா? அவருக்கு தான். நைஸ் மீட்டிங். எனக்கு ஒரு செல்ஃபி ஒன்று கண்டிப்பா வேணும். அப்படியே என்ன நம்பர் ஒருக்கா நோட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிடுங்க. எனக்கு கிளியர் இல்ல. ஒரு வாட்ஸ்அப்ல என்ன சொன்னா அப்பாவோட வந்திருக்கேன். சரி, பஸ் புக் பண்ணிட்டேன் நான் ஏர்லியாவே. இப்ப டாக்டர் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. எனக்கு வந்தீங்கன்னா முதலாதே போட்டு கொடுத்தீங்கன்னா நான் மருந்து எடுத்துட்டு அப்பா பஸ் ஏத்தி விடணும். சரி, உங்களோட நம்பர் என்ன? 42. முதல்ல ஒரு நம்பர் முன்னுக்கு இருக்கிறாரு. அதான் இல்ல, எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அன்னைக்கு அந்த வீடியோ பார்த்து சிங்கள பாட்டுக்கு ஒன்று ஆடி இருந்தீங்க. அப்படியே அழகா இருந்துச்சு தெரியுமா? அது டாக்டர் உள்ளதான் இருக்காரு. நான் தான் பிடிச்சு வச்சிருக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்க முன்னாடி போங்க. ஓகே. இப்போ இந்த வீடியோ வருதானே? நான் வெயிட்டிங் இந்த வீடியோவுக்கு. ஐயோ, எனக்கு கை ஓடல. கொலாபரேஷன்லயும் போடுங்க. சரி, நான் உங்களுக்கு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஒருக்கா நோட் பண்ணுங்களே. இதுக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. கொலாபரேஷன் போடுவோம். அதுதான் சர்ப்ரைஸ். டிக்டாக் அவள் செஞ்சு கொண்டு வந்து பாத்துட்டியா? மருந்து எடுத்துட்டாங்க. நான் போயிட்டு வரேன். மருந்து எடுத்து எங்க? அப்பா டாக்டரை பார்த்த நீ? அண்ணா டாக்டர் வந்தானா? அப்பா வந்தான். அண்ணா வந்து 5 நிமிஷம் ஆகுது. 5 நிமிஷம்? அப்படி 42 இல்ல. உனக்கு அப்படி அனுமதி கிடைச்சது முதல்ல? அண்ணா அதுதான் சர்ப்ரைஸ். சாமானில காட்டு. இங்க மருந்து. அண்ணா உதன்ன சீக்ரெட் பட்டி. அண்ணா சுவிட்ச் அண்ணா இது தொண்டை சரியில்லாம இருந்துச்சு. அப்ப இது ஒன்று அடிச்சா நல்லோன்னு சொன்னாரு. டாக்டர் சொன்னவனா? அப்ப உடங்கான ஏதாவது இருமலை சாராயம் குடிக்க சொல்லி இருப்பாரு. அதுவும் சொன்னாங்க. மிளகு திப்பிலி எல்லாம் போட்டு குடிக்க சொன்னாரு. நான் போயிட்டு வரேன். சரி. பாயட்டம். என்ன அவ வெளியா ஜோதிகா நீர் விஜயோ வெக்கரினா பாட்டில் வர விஜய் மாதிரி கண்டு டிக்டாக் செஞ்சு கொண்டு டாக்டர் ரூம்ல. அது எவ்வளவு புண்ணியமான ஆள்டா டாக்டர். எவ்வளவு ஒரு பெரிய தரமான ஆள் டாக்டர். அவர் ரூம்ல டிக்டாக் செஞ்சு நினைக்கிறேன். நன்றி நன்றி வடியாவோ டாக்டர் வேற போறாரு. நான் டாக்டர். நீரோ டாக்டர். என்ன மெக்கரினா பாட்டில் வர விஜய் மாதிரி நிக்கிறீர்? இன்னைக்கு என் பர்த்டே. தொப்பி இது பார்த்தா நான் பிள்ளையார் நினைச்சு போட்டு. இப்போ ஓகேவா? தொப்பி கரெக்டா? டாக்டர் நீங்களும் தெரியாமல் வந்துட்டு இந்த கிளினிக்கு நீங்கள் பிளம்பரா வந்திருக்கிறீர்கள், டாக்டரா வந்திருக்கிறீர்கள், இன்ஜினியரா வந்திருக்கிறீர்கள், என் விண்வெளி வீரரா வந்திருக்கிறேன். நான் போயிட்டு வரேன். நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. உங்க மொட்டையை பார்த்தானே எல்லாம் பிரச்சனைங்கிறது சரியான தொண்டை ஒரு மாதிரி இறுக்கமா பிடிச்சிருக்கு டாக்டர். சளி இருக்குது, கருமல் இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்க ரொம்ப வசீகரமா இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் உங்களை பிடிக்கும் தான். ஆனா என்ன செய்யறது, இப்ப அந்த இதெல்லாம் வருது.
2026 டாக்டர் 12 மாதங்கள் ஓசிஎஃப் வீடியோல போட்டது 10 வீடியோ. அந்த 10 வீடியோக்களின் டாக்டர் இன்றைக்கு நீங்கள் அடிச்ச இந்த கவுண்டர் தான் சிறந்த கவுண்டர். இதுக்கே எனக்கு சரியாயிட்டுது. மருந்து எழுதிட்டாங்க. என்ன குளினாலும் இருக்கிறீர்கள்? அது போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வழியும் எல்லாம் தெரியும். தொண்டடைஞ்சால் சீக்கிரட் அடிக்க சொல்றான். இப்போ இவ்வளோ பிரச்சனையும் குளிய போட்டால் சரியாயிருமோ? நல்லா நீங்க சந்தோஷமா சிரிப்பீங்க. அது சிவப்பு கலரும் மஞ்சளோ? அது ரெண்டும் கலந்த மாதிரி ஒன்று இருக்கும். அது என் பேரை சொல்லி கேட்டால் தருவாங்க. மண்ட அந்த ஹெண்டோ சொக்கோனட் மாதிரி இருக்கே நிஜம் குளி செய்கிறவன் தான். என்னடி இருமிக்கு இருக்க? என்னன்னு தெரியலக்கா, நெஞ்சுக்குள்ள ஒரே தெக்கு தெக்குன்னுகிட்டே இருக்காக்கா, ஒரு மாதிரி பராண்டுது, என்னவோ தெரியல. 80க்கு அப்புறம் 81 கேட்டா பாரு கேள்வி ஒண்ணு. இந்த மண்சரி வந்துச்சு தானே, மண்சரியில ஏதோ சைனாக்காரே ஒரு கெமிக்கலை விட்டுவிட்டானா. அந்த கெமிக்கலை சுவாசிச்ச கேக்கி இந்த மாதிரி மாரடைப்பு, நெஞ்சடைப்பு, இது வயிறு குடப்பல், கழுத்து சுழுக்கள், காது அடைத்தல், கண்ணு குருடல், கால் நொண்டியல், இது எல்லாம் வருதா தெரியுமா? அது சரி, பரவாயில்ல. முடி கூட கொட்டுதாண்டி, பாத்தியா இப்படி கொட்டுதுன்னு. அக்கா, சைனாக்காரன் ஒரு பக்கம் இருக்கு, அமெரிக்காக்காரன் அந்த இதை கொஞ்சம் தெளிச்சு விட்டோன்னு அதுவும் சேர்ந்து தானே இந்த மண் ரொம்ப ரெப்பிக்கிட்டு போச்சு. அவங்கனால தான் நம்ம இவர் இருக்கார் தானே இப்ப பிரெஞ்சு பியர். பிரெஞ்சு பியர் விட்டு ஆட்சி இவங்களுக்கு பிடிக்கல. அப்ப கவுக்கணுமே கொண்டாந்து, அதுதான் கொண்டாந்து வான்வெளியில கொண்டு போய் மண்ணை கிண்டி விட்டு போயிருக்காங்க. என்ன நடந்தாலும் நம்ம ஊருக்கு தான் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்ல, அப்படிதான். කල මේ බවලක ගන්නේ ඔව් මේක බවලක ගැටිය. මගේ තාත්තත් එක්ක ඇවිල්ලා ඉන්නේ ට්‍රීට්මන්ට් එකට. මොකද කැම තියෙන්නේ? කැම තියෙනවා, ෆ්‍රයිඩ් රයිස් තියෙනවා, කොත්තු තියෙනවා, බිරියානි තියෙනවා. ඊට පස්සේ මේ අලුතින් චයිනීස් අයිටම් ඇවිල්ලා තියෙනවා, ඒක තියෙනවා. ඊට පස්සේ බන් අයිටම් තියෙනවා, හොට් ඩොග් තියෙනවා, පීසා තියෙනවා, සොසේජ් බන් එකකින් අලුතින් එකක් තියෙනවා. ඊට පස්සේ අර මයොනයිස් එකකින් අදපු අලුත් බනිස් එකක් තියෙනවා. ඔව් මයොනයිස් එක තනි මයොනයිස් එකකින් අදපු බනිස් තියෙනවා. රෝල් තියෙනවා, චයිනීස් රෝල්ස් අයිටම් තියෙනවා. ඊට පස්සේ ස්වීට් අයිටම් තියෙනවා, කේක් තියෙනවා. ඔව් වෙල්වෙට් කේක් තියෙනවා. ඔව් බටර් කේක් තියෙනවා. ඔව් චීස් කේකුත් තියෙනවා. ඔව් අලුතින් ආපු එක තමයි චීස් කේක් එක. ෆ්‍රිජ් එකකින් තියලා දෙන්න පුළුවන් සර්, කූල් කරලා එතකොට කනකොට පොඩි ටේස්ට් එකක් ගන්න තියෙනවා. ඔක්කොම තියෙනවා. ඔව් බවලක හොස්පිටල් එකේ මොලේ තියෙනවාද? මේක කැමදාම පේෂන්ට් එන්න යන්න තැන. මෙතන ඔය දෙන්නේ ස්වීට් කැම දෙනවා, මෙතන ෆ්‍රයිඩ් අයිටම් දෙන්නේ, බාන් පිටි දෙනවා, අර සෝසේජ් මගුලක් දෙනවා, ඔක්කොම දෙනවා. මේ කොල්ලන්ට කන්න රතුපත්තුයි මේ කොදියුද්ද නෑ මොන මගුලක් එන්නේ මේක නෑ රතුපත් ඉවර වුණා සර්. කටපාපා මා පිස්සෝ පිටිවස කාවයා ඔයගේ ජාලුවා පිටිව පොඩ්ඩක් ඉන්න මම ඕඩර් ගන්න යන්න පරම ඔව් කියන්න නෑ ඉවරයි සර්, ඒක ටික ඔක්කොම ඉවර වුණා. ඔව් ඉවරයි. අර එහෙනම් පේෂන්ට් මොකද පට්නිද තියන්න නෑ මේ අපේ ගාව සර් මේවා නැතුව අපිට හොදි අයිටම් තියෙනවා. මොකද තියන්නේ? අල තියෙනවා, බීට්‍රූට් තියෙනවා, කැරට් තියෙනවා. මගේ ගෙදර මල ගෙදර තියෙනවා තාත්තාගේ කෙට එක තියෙනවා. මේක කෑවොත් ඒක තියෙනවා කෙට. ඔය ඇවිල්ලා ඒක අඬලා ජන්න. එයි තාත්තට ඒව කන්න බෑ. ඒක සුගර් පේෂන්ට් නා ඩයබටිස් වැඩි වෙලා තියෙන්නේ. මේකත් කන්න බෑනේ. ඔව් එන්න මොකද හොස්පිටල් එක කරන්නේ? හොස්පිටල් ડોක්ටර්ට ගියාට පස්සේ කියන්නේ මේව පාන් පිටි කන්න එපා, ස්වීට් කන්න එපා, චයිනීස් කන්න එපා, තෙල් දාපු කන්න එපා කියලා කියන්නේ. හැබැයි කැන්ටින් එක මේව විතර තමයි ෆේමස්. එන්න මොකද? ඔයගොල්ලෝ නිකන් එන කඩිය පේෂන්ට් කරලා, පේෂන්ට් නිකන් කරලා ඒකට පස්සේ රීසයිකල් සුලච්චි මුඩයෝ. මේ කෝන් තියෙනවා දෙන්නද සර්? කෝන් අඩි උඩ පොඩි කෝන් මේ නෑ ඒක නෙමෙයි කෝන් කියන්නේ ස්වීට් කෝන් තියෙනවා, චයිනීස් එක තියෙනවා, හොට් ඇන්ඩ් ස්පයිසි එක දාලා දෙන්නද? පොඩි කෝන් එකට ස්වීට් කෝන් එකට සීනි වැඩිපුර දාලා ඔය එකක් කෝන් එක දෙන්න මම තාත්තට දෙන්න එතකොට ඉවරයි. ඒකට පස්සේ ආයෙ හොස්පිටල් එකට එන්න ඕනේ නෑ අප්පා ඉරලා කලවා බාර ස්වීට් කෝන් ඕන නන්ද ඕන නෑ නෑ ඔය මේ ඕනර් කවුද? බබලෝක ඕනර් කවුද? මේ මැනේජ්මන්ට් එකෙන්ම තමයි සර් කරන්නේ. මැනේජ්මන්ට් කවුද? ඕනර් නැද්ද? ඕනර් නෑ මැනේජ්මන්ට් එක. ඉස්සරහ තියෙන සිගරට් කඩේක ඕනර් ඉන්නවා. බබලෝක හොස්පිටල් එකට නැද්ද? නෑ අපි වැඩ කරන කට්ටිය සර්, අපි පඩියට වැඩ කරා. වැඩ කරන්නේ ඔයාට කියලා. බබලෝක ඕනර් එක කම්බෙන්න ඕනේ. කම්බෙමු. නෝමල් එකේ ඉන්න කට්ටියට ඔයගොල්ලෝ කෑම දීලා පේෂන්ට් කරන්න යා. ගිලන්න.
சைக்கிடிலிக் சேட் அடிச்சிருக்காருன்னு சேட்டையை காட்டி விட்டுறாரு அவர் டாக்டர். சரியா? தம்பி என்ன அது சுகமில்லை என்ன ஆச்சு எனக்கு உனக்கு? ஒன்றும் இல்லை டாக்டர். இந்த இவளுக்கு தான் வந்து என்ன? புள்ள வரவே மாட்டேங்குது டாக்டர். நான் எந்த நாளும் நான் வந்து இவளுக்கு வந்து நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. பட் எப்படி நான் புள்ளைய பெற்றுக்கிறேன்னு எனக்கு தெரியல. மூஞ்ச பொத்திக்கிட்டு அழுகுறா. வச்சு விட்டுருவேன் பார்த்துக்கோ உங்க முன்னாலேயே. சரி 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 அழுகாதடி, அழுதுக்கு இருக்க. ஒன்றும் யோசிக்காதீங்க. சரி இதுக்கெல்லாம் இப்போ ட்ரீட்மெண்ட் நிறைய வந்துருச்சு. இப்போ கல்யாணம் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? இப்போ 2 வருஷம் ஆகுது. 2 வருஷம் ஆகுது. சரி ஒன்றும் இல்லை, என்னென்ன பிரச்சனைகள்னு பார்ப்போம். நீங்க என்ன செய்றீங்க? நான் வந்து இங்கே வேலை கடவுள்ல தான் வேலை. சரி. கடையில நல்ல எனக்கு வந்து ஃபுல் டைம் பிஸியான வேலை சார். சூடு என்ன மாதிரி இடுப்பு கிட்ட சூடு வர்ற மாதிரி அப்படி ஏதாவது வேலைகளா? இல்ல அப்படி இல்லை. அப்படி இல்ல. நான் வந்து இப்படி தூக்குறது இறக்குறது. தூக்குறது இருக்கிறது. ஓகே. பாரோன்ல தான் வேலை. சரி சரி. ஸ்டோக் வரும் டாக்டர். நான் வந்து ஸ்டோக் எல்லாம் இறக்கி உள்ள வச்ச பிற்பாடு நான் வீட்டுக்கு போவேல 2 ஸ்டோன் வாங்கிட்டு போவேன். அடிச்ச கைக்கு ஸ்டோன் அடிச்சுட்டு நாங்க எப்படி சரி ஒன்னா தான் இருக்கணும், ஒன்னா இருக்க போவேன். போனதுக்கு பிறகு என்ன எனக்கு நடந்துச்சுன்னு தெரியல. காலையில எழுந்து கேட்பேன் என்ன புள்ள தனிச்சா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்ப நைட்டுக்கு 2 ஸ்ட்ராங்கை மட்டும் அடிச்சுட்டு படுத்துருவீங்க. வேற ஏதாவது கை வைக்காதீங்க. தொப்பி தொப்பி டாக்டர் கை வைக்க எப்படி போடுறது? சரி டாக்டர் எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்ன சரி இவளுக்கு செஞ்சு புள்ளே தங்குவீங்க. தம்பி இனிமே இந்த ஸ்ட்ராங் அடிக்கிறதுக்கெல்லாம் நிப்பாட்டுங்க. அப்ப லாகர் தான் அடிக்கணுமோ? தம்பி அடிக்கிறதே நிப்பாட்டிட்டு இது மாதிரி செய்யுங்க தம்பி. அங்க නමසියයි. ඇයි 900? ඔව් පේ 8 මාරක් ඉඳලා තියෙනවා. ඔව්. පේකට 100යි. ඔයාගේ ඩොක්ටර් ලේට්. හරිද? ඔයාගේ ඩොක්ටර් ලේට්. මම පැය 8ක් ඇතුළේ හිටියා. ඩොක්ටර් ආවේ නැහැ. දැන් ඒකට මට සල්ලි ඉල්ලන්නේ ඔයා. ඒක හරිද? දැන් ඔයාගේ අම්මත් එක්ක දැන් ඔයා තනියෙන් එන ඔයාට සනීප නැහැ. සනීප නැහැ යෝ කියලා ඔයාව කියලා මෙතන හොස්පිටල් එකට ඇවිල්ලා දානවා. ඔයාට ඇඟ මේම බෑ කියලා එනවා. දැන් පැය 8ක් මෙතන වාඩි වෙලා තියෙන්නේ. ඔයාට පුළුවන්ද වාඩි වෙන්න? බෑ. එතකොට ඒක ප්‍රශ්නයක් එකයි. දෙවෙනි ප්‍රශ්නයක පාර්කින් එක 900 ඉල්ලන්නේ. ඇතුලේ එයා 5000ක් ඉල්ලන්නේ. දැන් ඕගොල්ලන් කරන්නේ හොස්පිටල් එක නැත්නම් මංගොල්ලේද? මොන මගුල කැන්ඩින් මේක තියෙන්නේ? මොන මගුල කැන්ඩින් තියෙන්නේ? රතුපත්තුයි කොදියේ විතරයි තියෙන්නේ. රතුපත් හරි බෑ. දැන් ඊයා පෙරේදා මගේ ලොකු අම්මා ආවා. එයාට ඩයබටිස්. එයා ඇවිල්ලා මේ බබලෝක කැන්ඩින් එකේ බබලෝක කොයි කැන්ඩින් ගිහලා ඇතුළේ ගිහලා බැලුවොත් ඔක්කොම තියෙන්නේ පාම් පිටි කෑම. ඔයගොල්ලෝ පේෂන්ට් එකේම කරන්න එපා. පේෂන්ට් වෙන්න තමයි කෑම එක කරන්නේ. 800 900 කියලා අහන්න ඩොක්ටර්ට